முருகா வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தனிமையை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாயா? வருந்தாதே தங்கமே. உன்னை தேடி நிரந்தரமான ஒரு உறவை நான் உன்னிடமே இருக்க வைக்க வர வைக்க போகின்றேன். அவர்களின் பெயர்களை சொல்கின்றேன், கேள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தனித்தே போராடுகின்றாயா? நீ விரும்பிய எவரும் உன்னுடைய அருகில் இல்லை. அதனால் உன்னுடைய மனமும் தடுமாறுகின்றது. எப்பொழுதும் அலை பாய்ந்தபடியே இருக்கின்றது. இதை அடைக்க நிலைப்படுத்தும் வழிதான் என்ன என்பது உன்னுடைய மனதிற்கு தெரியவில்லை. உன்னுடைய மனமும் எப்பொழுதும் எதை பற்றியோ சிந்தித்து கொண்டே இருப்பதனால்தான் தெளிவான முடிவுகளும் எடுக்க முடியாமல் தடுமாறுகின்றாய். குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்பொழுது நடக்கும் பொழுது அதை பற்றி பெரியதாக பார்ப்பது உன்னுடைய இயல்பாகவே இருக்கின்றது. அது மனிதனின் இயல்பும் கூட. உதாரணமாக, யாராவது உன்னை திட்டி விட்டால் பதிலுக்கு உன்னால் திட்ட முடியாத பொழுது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போலவும் அடிப்பதும் போலவும் தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையையே பின்னிக்கொண்டு இருக்கின்றாய். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், அவமானம், தற்பெருமை, வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் உன்னை தாக்கும் பொழுது மனம் உழன்று கொண்டு கட்டுப்படுத்த முடியாமல் அதை வெளிப்படுத்தி விடுகின்றாய். இதனை அடக்க வேண்டும் தங்கமே. உன்னை விட்டு சிலர் பிரிந்தாலும் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரால் உன்னுடைய மனம் காயம் அடைந்தது மட்டுமல்லாமல் உன்னை நீயே அதிகமாகவும் வருத்தி கொள்கின்றாய். உன்னுடைய மனம் மற்ற உறவுகளுக்காக ஏங்குகிறது. உனக்கு பிடித்த உறவை தேடுகின்றது. இப்பொழுது வரை இருக்கின்றேன் என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ போராடி கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே. நீ மனதார நேசிக்கின்ற உன்னுடைய உயிரான துணையையே நான் நிரந்தரமான உறவாக மாற்றி தருகின்றேன். உன்னுடைய துணையை நீ எந்த அளவிற்கு விரும்புகின்றாய் என்று எனக்கு தெரியும். நீ தேடுகின்ற அந்த உறவையே இனி உன்னை தேடி வரும். நீ அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கு. இனி உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்க போகின்றது. உன்னுடைய எதிர்கால துணையே நிரந்தரமான உறவாக இருக்க போகின்றார். ஓம் முருகா வெற்றிவேல் முருகா.